டேஸ்டியும் சிம்பிளான உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடையில் எண்ணெய்ட்டான 1 ஸ்பூன் கடுகு, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொஞ்சமாக இடிச்ச பூண்டு, கொஞ்சமாக பெருங்காயத்தில் ஆட் பண்ணி வதக்கி விட்டுருங்க. இது கூட தக்காளி, தேவையான உப்பு ஆட் பண்ணி நல்லா வதங்கின பிறகு பார்த்தீங்கன்னா 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 3 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணி நல்லா பச்சை வாசனை பிறகு வதக்கிடுங்க. வதக்கிட்டு தேவையான தண்ணி ஆட் பண்ணி உப்பு செக் பண்ணி ஆட் பண்ணி கொஞ்சமாக கொத்தமல்லி தலை போட்டு ஒரு கொதி விட்டுருங்க. ஒரு கொதி வந்ததுமே பார்த்தீங்கன்னா முட்டையெல்லாம் உடச்சி ஆட் பண்ணிக்கலாம். முட்டை உடச்சி ஆட் பண்ணிட்டு லோ ஃப்ளேம் வச்சு கொதிக்க வச்சு எடுத்தீங்கன்னா சூப்பரான உடச்சி ஊற்றுற முட்டை குழம்பு ரெடி ஆகிடும். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்திக்கு வேற லெவலில் டேஸ்ட்டாக இருக்கும். இது வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய்.